அன்பும் அரணும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் 77. படைமாட்சி. குறட்பா 767. ஒரு நாட்டின் ஆட்சியை நிலைநிறுத்தும் ஆற்றல் மிகு உறுப்பு படையேயாம். படையும் அரணும் நாட்டை மாற்றாரிடமிருந்து காக்க வல்லன. மாட்சிமிகு படை என்பது பகை தாங்கி முன்னேறும் வகை அறிந்ததே என்றுரைக்கின்றது படைமாட்சி அதிகாரத்தின் 7ஆம் குறட்பா. தார் தாங்கிச் செல்வது தானை தலைவந்த போர் தாங்கும் தன்மை அறிந்து. சொற்பொருள். தார் முன்னணி படை தாக்குதலை தாங்கி மேல் வராமல் தடுத்து செல்வது தானை பகைவர் முன் செல்வது படையாகும். தலை வந்த முற்பட்டு வந்த எதிர்த்து வந்த போர் தாங்கும் சண்டை விலக்கும் தடுத்து நிறுத்தும் தன்மை அறிந்து வகுப்பு தெரிந்து வகை முறையினை வகுத்து கொண்டு. கருப்பொருள். பகைவரின் முன்னணி படையை விலக்கி மேற் செல்வது படையாம். தன்மேல் வந்த போரை தடுத்து நிறுத்தும் முறை அறிந்து. தன்மேல் வந்த போரை தடுக்கும் முறையறிந்து முன்னணி படையை செலுத்துவதே படையாம். எதிர்த்து வரும் படையை தடுக்கும் திறமையோடு தம் படையை அணிவகுத்து பகைவரின் தூசிப்படையை தாக்கி முன்னோக்கி செல்லும் படையே சிறந்த படையாகும். தடுப்பதற்கும் தாக்குவதற்குமான வகுப்பு அமைக்கும் திறன் கொண்டது படை. முன்னைய குறள் தேற்றம் குறித்து கூறியது. பகைவரின் படையை வெல்வதற்கான போர்த்திட்டம் சீரிய முறையில் வகுக்கப்பட வேண்டும் என்றுரைத்தது. அந்த வகுப்பு அமைக்கும் திறனையே இக்குறள் விரிவாக விளக்குகின்றது. வியூகம் அமைத்து போர்க்களம் நுழைதல் வெற்றிக்கு வழிகோலும். தார் எனும் சொல்லானது முன்னே கொடி தாங்கிச் செல்லும் படையாகிய தூசிப்படை என்பதை குறிக்க வல்லது. தூசிப்படை எல்லா படைகளுக்கும் முன் சென்று வழியை ஒழுங்கு செய்து கொண்டு செல்லும் படை. அப்படையை தடுத்து நிறுத்தி வென்ற பின்னர் தான் அணிவகுப்பிலுள்ள பிற படைகளுடன் போர் செய்ய இயலும். பகையின் முன்னணி படை நெருங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் அதன் படை வகுப்பை அறிந்து அதை எதிர்கொள்ளும் வகையில் தம் படையின் அணிவகுப்பை மாற்றி அமைத்து பகையின் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தி தன் படையை பகையின் மேல் செலுத்தி தாக்குதல் வேண்டும். பகைவரின் முன்படையின் வகுப்பு முறையை பிளந்து முன்னேறி செல்வதானது போர்ப்படையின் திறன்மிகு வகுப்பு முறையாகும். வகுப்பு முறையை ஆளும் திறனும் படை மாட்சியாம். தார் தாங்கிச் செல்வது தானை தலைவந்த போர் தாங்கும் தன்மை அறிந்து. வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.